ஆடைகள் சம்பந்தமான அருமையான வார்த்தைகள். பாருங்கள், தலைப்பாகை, தலைப்பாகைக்கு நாம் ஆங்கிலத்தில் டர்பன் என்று கூறுவோம். உருதுவில் பகுடி, பகுடி என்று சொல்லுவோம். அது முதலாவது. இரண்டாவது ஸ்லீவ், ஆங்கிலத்தில் சட்டை கைக்கு ஸ்லீவ் என்று கூறுவோம். ஆஸ்தேன், ஆஸ்தேன் என்று உருதுவில் கூறுவோம். சட்டை கை உருதுவில் ஆஸ்தேன். அடுத்து ஷீட், ஷீட் என்றால் போர்த்தக்கூடிய ஷீட், நாம் உடம்புலே குளிருக்கு போர்த்தக்கூடிய ஷீட். இது போர்வை. இதற்கு உருதுவில் நாங்கள் சாதர் என்று கூறுவோம். சாதர். அடுத்து குயில்ட், குயில்ட் பண்ணப்பட்ட பஞ்சு மெத்தை, பஞ்சு மெத்தைக்கு உருதுவிலே ரிசாஇ, ரிசாஇ என்று சொல்லுவோம். அடுத்து பட்டு, சில்க், ஆங்கிலத்தில் சில்க், பட்டு. இதற்கு நாங்கள் உருதுவில் ரேஷம், ரேஷம் என்று சொல்லுவோம். அடுத்து ஸ்கார்ஃப், பெண்கள் அணியக்கூடிய அந்த தாவணி, அதற்கு நாம் உருதுவில் துப்பட்டா, துப்பட்டா என்று சொல்லுவோம். இந்த முறையில் இந்த வார்த்தைகள் எங்களுக்கு மிகவும் முக்கியமானது. அன்றாடம் எங்களுக்கு புழங்குவதற்கு மிக மிக அவசியமானது என்கிறது உங்களுக்கு உணர முடியும். எனவே இந்த வார்த்தைகளை நல்ல முறையிலே மனனம் செய்து நம்முடைய உறுதிமொழியின் முன்னேற்றத்தை மென்மேலும் எடுத்துக்கொண்டு செல்வோம். பாருங்கள், மீண்டும் ஒரு விடுத்தம் நான் வாசிக்கின்றேன். பகுடி, பகுடி, டர்பன் தலைப்பாகை, ஆஸ்தேன் ஸ்லீவ் சட்டை கை, மேலும் சாதர் ஷீட் போர்வை, ரஸாஇ, ரஸாஇ குயில்ட் பஞ்சுமெத்தை, ரேஷம், ரேஷம் பட்டு, சில்க் துப்பட்டா, துப்பட்டா ஸ்கார்ஃப் தாவணி. எனவே இந்த வார்த்தைகளை வைத்து எங்களுக்கு வசனங்களையும் அமைத்து கொள்ள முடியும். முஜே சுஃபைத் பகுடி சாஹியே, எனக்கு வெள்ளை தலைப்பாகை வேண்டும், எனக்கு வெள்ளை தலைப்பாகை வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால் முஜே சுஃபைத் அல்லது சஃபைத் பகுடி சாஹியே. சஃபைத், சுஃபைத் என்றால் வெள்ளைக்கு கூறப்படும். அல்லது எனக்கு கருப்பு தலைப்பாகை வேண்டும் என்று சொல்வதாக இருந்தால் முஜே காலா பகடி, பகுடி சாஹியே, முஜே காலா பகுடி சாஹியே என்று கூற முடியும். சட்டை கையை விஷாலமாக வெய் என்று நாங்கள் சொல்வதாக இருந்தால் ஆஸ்தேன்கோ, ஆஸ்தேன்கோ படா ரக்னா, ஆஸ்தேன்கோ படா ரக்னா என்று சொல்லலாம். பஹத் டண்டா ஹே சாதர் தேதோ, மிகவும் குளிராக இருக்கிறது, போர்வையை தந்துவிடு. பஹத் டண்டா ஹே சாதர் தேதோ என்று இப்படியாக ஏனைய வார்த்தைகளை கொண்டும் வசனங்களை அமைத்து கொள்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும்.